ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது சேட் ஆஃபீஸி. நாம் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஃபைட்டர் ப்ரீடிங். அது இந்த ஃப்ரை அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன். ஒரு மேல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன். மேலே ஒரு ப்ரௌன் கலர் மேல் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல குவாலிட்டி. இதுதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த க்ரோத்தான ஃப்ரை ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு ப்ரீடிங் விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூட பேர் வீஸ் பார்க்குறீங்க. நான் லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கு தொடர்ந்து ரீச் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.